Hi friends, welcome to HK's Life. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மீட்டியர்ல ஆஃப் ரோடிங். என்னைய வச்சு ஒன்னும் காமெடி பண்ணலையே. ஆமாங்க, நான் மீட்டியர்ல ஆஃப் ரோட் போறேன். ஒரு மாடரேட்டான ஆஃப் ரோட். ஃபர்ஸ்ட் நான் மீட்டியர் பத்தி சொல்லிடுறேன். மீட்டியர் வந்து ஒரு க்ரூசர் ரைடர் பைக். இது வந்து ஒரு ஹைவேஸ்ல ப்ராப்பர் ரோட்ஸ்க்கு செட் ஆகிற பைக். பட் ஒரு மாடரேட்டான ஆஃப் ரோடிங் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க பைக். ஸோ அதனால இன்னைக்கு அதை ட்ரை பண்ண ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ண போது வந்து லூஸ் சாண்ட்ஸ், அதாவது மழை பெஞ்சு ஒரு கிரிப்பே இல்லாத சாண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து மீட்டியர் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ அதை நான் ட்ரை பண்ணிட்டு அதோட ரிவ்யூ, அந்த பைக்கை வந்து அது அந்த மாதிரி ட்ரெயின்ஸில் எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சரி, வாங்க போகலாம். ஸோ நம்மளோட ஃபஸ்ட்டு டாஸ்க்கு வந்து நான் சொன்ன மாதிரியே லூஸ் சாண்ட்ஸ் வந்துட்டோம். நான் வந்து இங்கே என்ன தப்பு பண்ணேன்னா, மேலே ஏறும்போது என்னோட பாத்தை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணல. அதனால் என்னாச்சுன்னா ஈஸியாக என்னால் பைக்கை வந்து முன்னாடி திருப்ப முடியுது. பட் பேக் வந்து டயர் முன்னாடி இருக்கிறது ரொம்ப பெருசு. ஸோ என்ன ஆகுதுன்னா, டயர் வந்து ஆப்வியஸ்லி மண்ணில் வந்து அந்த சின்ன இடத்துல போக முடியாமல் சறுக்கி மண்ணில் வந்து அப்படியே மண் அப்படியே சரிஞ்சிருச்சு. ஸோ சரிஞ்சனால என்ன பண்ணேன்னா, திருப்பி நான் வண்டியை பின்னாடி எடுத்து மறுபடியும் அந்த கரெக்டான ரோட், சைடில் ஒரு ரோடு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ரோட்டில் போவேன். முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன இருக்குது அப்படின்ட்டு. அந்த என்னோட பைக்கோட பின்னாடி டயர் வந்து சரிஞ்சு கீழே வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு இந்த மாதிரி லூஸ் ஆயில் ஏறும்போது உங்களோட எந்த பாத்தில் போகுமோ அந்த வண்டியை வந்து ஸ்ட்ரெயிட்டாக நேராக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பாத்தில் ஏறுங்க. இன்கேஸ் யூ ஹேவ் திஸ் லைக் க்ரூசர் பைக் லைக் திஸ், இல்லை நீங்கள் நார்மலாக ஹிமாலயா அந்த மாதிரி எஃப்சி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நோ ப்ராப்ளம். டயர் வந்து அவ்வளோ பெருசாக இருக்காது. அதெல்லாம் மீட்டர் இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கிடைக்கிற அந்த கண்ட்ரோல் வந்து வண்டி பின்னாடி கிடைக்காது. பிகாஸ் வந்து இது க்ரூசர் பைக்கு, பின்னாடி வந்து உங்களோட பாடியோட பின்னாடி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். நம்மளால வந்து பின்னாடி வண்டியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது இல்லாமல் இன்னொன்னா, இந்த மாதிரி இடத்துல ஏற்றும் போது நம்மளுக்கு ஒரு புஷ் தேவைப்படும் கண்டிப்பாக. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ஆஃப் ரோட் பண்ணுறீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோவில் பாருங்கள், நாங்கள் வந்து புஷ் பண்ணி தான் வண்டியை மேலே ஏற்றிருப்போம். எங்களால் வந்து நார்மல் இந்த வண்டி பவரை வச்சு மேலே ஏற்ற முடியல. ஸோ இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எங்கேயாச்சும் ட்ராவல் போகிறேன், ரொம்ப தூரம் போகிறேன், ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் மேலே போனாலே இந்த மாதிரி சீட்டு கம்ஃபர்ட் வந்து நான் எப்பயுமே வந்து வச்சுப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஆப்வியஸ்லி நம்ம லாங் ரைட் போகும்போது பின்னாடி வலிக்கும், எரியும். அது இல்லாமல் இங்கேருந்து ட்ராவல் பண்ணிட்டு அங்கே போகிறப்ப நம்மளுக்கு டயர்ட்னஸ் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இதை நான் கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுறேன். இது வந்துட்டு ஆஃப் ரோடிங் போகிறப்ப கன்ஃபார்மாக நீங்கள் கழட்டி வச்சே ஆகணும். ஏன்னா உங்களுக்கு அந்த பைக்கோட அந்த கிரிப்பு கிடைக்காது. ஸோ என்ன பண்ணேன்னா, நான் பண்ண தப்பு அந்த இடத்துல, இது வந்து ஒரு ஹைட்டு வந்து ஒரு அடி நம்மளுக்கு ஒரு சின்ன இது ஏற்றி கொடுக்கும். நம்ம சீட் ஹைட்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் ஏற்றி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு கால் கீழே வைக்கிறது வந்து அந்த கிரிப்பு கிடைக்காது. ஸோ இதனால் என்ன ப்ராப்ளம் வரும்னா, உங்களுக்கும் அந்த பைக்குக்கும் இருக்கிற ஃப்ரிக்ஷன் வந்து கம்மியாகும். ஸோ அதனால் உங்களால் ஆஃப் ரோடிங் ஒழுங்காக பண்ண முடியாது. நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா ஆஃப் ரோட் போகும்போது கன்ஃபார்மாக கழட்டி வச்சிருங்க. நான் இதே தப்பை வந்து 2வது டைம் பண்ணியிருக்கிறேன். இதுக்கப்புறம் பண்ணக்கூடாதுன்னு அதை நான் ஃபுல்லாக வந்து ஏர்லாம் எடுத்துட்டு திருப்பி பேக்குள்ளே வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வர்றது ஃபுல்லாகவே ஓரளவுக்கு என்னால் கோப்ப பண்ணி ஓட்ட முடிஞ்சுது. ஸோ இதுலேயே வந்து மறுபடியும் இன்னொரு லூஸ் ஆயிலில் போனேன். அங்கே என்ன தப்பு பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஆக்சுவலாக நான் அவர் பின்னாடியே அவர் போன இடத்துல போயிருந்தா கரெக்டாக போயிருக்கலாம். அகைன் நான் வந்து சூஸ் பண்ண பாத்து வந்து ரொம்பவே தப்பான பாத்து. நான் வந்துட்டு இங்கே கரெக்டாக இருக்கும்னு நினச்சி போயிட்டேன். பட் முன்னாடி போனோன்னா அகைன் ஒரு லூஸ் சாயில். நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த வீடியோவில் எவ்வளோ லூஸாக முன்னாடி சாயில் இருக்குன்னு. பின்னாடி வந்து டயர் ஃபுல்லாக கீழே இறங்கிருச்சு. வண்டி வந்து முன்னாடி போகிறது அகைன் ஒரு புஷ் தேவைப்பட்டது. அவர் வந்து பில்லியனாக இருந்தவர் வந்து புஷ் பண்ணார். அதுக்கப்புறம் தான் என்னால் மேலே போக முடிஞ்சது. அப்படி இல்லைனா என்னால் மறுபடியும் அந்த இடத்துல ஸ்டக் ஆகி நிற்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே லூஸ் சாயிலாக இருக்குது. ஃபுல்லாகவே அதே தப்பு பண்ணேன். ஸோ வந்து நீங்கள் லூஸ் சாயில் போகும்போது ஆப்வியஸ்லி நீங்கள் வந்து தப்பு பண்ண வந்து சான்சஸ் அதிகம். ஏன்னா நம்ம வந்து எப்படியும் ஜட்ஜ் பண்ண முடியாது இந்த இடத்துலையும். அது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க மட்டும் தான் ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் போகும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கண்டிப்பாக நீங்கள் கூப்பிட்டு போயே ஆகணும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம போகிறது வந்து ரிவர் கிராசிங். இது 2வது டாஸ்க் நம்மளுக்கு. ஸோ ரிவர் கிராசிங்கில் மீட்டியர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு என்னன்னு தெரில. இது கம்ப்ளீட்லி பேஸ்ட் ஆன் அந்த ரிவரோட சாயில் எப்படி இருக்குன்னு பேஸ் பண்ணி தான். ஸோ வாங்க போகலாம். இங்கே ஆல்ரெடி வந்து ஹிமாலயாவை போக விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே பார்த்து எப்படி இருக்குது, எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து டைரக்ஷன் சொன்னார். ஸ்டில் இங்கே என்ன ப்ராப்ளம்னா, என்னோட டேர்னிங் ரேடியஸ் வந்து ரொம்ப வந்து அதிகம் கம்பேரிங் டு ஹிமாலயா. என்னோட டேர்னிங் ரேடியஸ் வந்து டக்குன்னுலாம் திருப்ப முடியாது. அதனால அந்த ரோட்லேருந்து கீழே இறங்கும் போது என்னால் அந்த பாத்துக்கு போக முடியல. ஸோ எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் தேவைப்பட்டது. அகைன் இந்த இடத்துல மீட்டியருக்கு ஹெல்ப் தேவைப்பட்டது. ஸோ அவர் வந்து பின்னாடி வந்து எனக்கு புஷ் கொடுத்தாரு. ஃப்ரண்ட்ல இருந்து என் ஃப்ரெண்டும் வந்து ஹேண்டில் பார் ஃபோர்ஸ் வந்து முன்னாடி எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் கொடுத்தான். அதனால தான் அந்த ரிவர் வந்து என்னால் கிராஸ் பண்ண முடிஞ்சது. பட் ஆப்வியஸ்லி என்னோட திங்கிங், என்னோட தாட்ஸ் இந்த போன வரைக்கும் மேபி அவர் ஆல்ரெடி நான் வந்துட்டு ஒரு 4-5 ரிவர் கிராசிங் இல்லை
இல்லை 4-5 ஆஃப் ரோடிங் நான் போயிருந்தேன்னா இந்த இடத்த கண்டிப்பாக யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் என்னால் கிராஸ் பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிற தாட் வந்து எனக்கு இருந்துச்சு. ஸ்டில் அது வந்து மேபி நெக்ஸ்ட் டைம் நான் ரிவர் கிராசிங் போனால் மேபி எனக்கு இங்கே இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் நாங்கள் பண்ணி என்னடா பண்ணுறது அப்படின்னு ஒரு தாட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். ஆக்சுவலாக இந்த இடத்துல நீங்கள் வண்டி ஓட்டி பழகிட்டீங்கன்னா ரோட்டில் நீங்கள் வண்டி ஓட்டும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக டர்ன்ஸ், ட்விஸ்டர்ஸ் அண்ட் டக்குன்னு உங்களால் டெசிஷன் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் ரோட்டில். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களால் ஒரு செகண்ட் நீங்கள் இப்படி மிஸ் பண்ணாலும் சரி, உங்களால் வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கோ இல்லை வண்டியை கீழே போகிறதுக்கோ ஏகப்பட்ட சான்ஸ் இருக்குது. அதனால் ரொம்ப பார்த்து தான் ஓட்டுவோம். ஸோ ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த கான்சன்ட்ரேஷன் எல்லாமே இதில் இன்க்ரீஸ் ஆகும் பைக்கில். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் ஓட்டினதெல்லாம் ஓரளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் பேசிக் ஆஃப் ரோடிங் மாதிரி தான் இருந்துச்சு. சின்ன இடத்துல தண்ணி, அப்புறம் கல், மேடுங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் இந்த ஆஃப் ரோடிங்ஸ்லாம் நான் கற்றுக்கிட்டது என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஆஃப் ரோட் போகும்போது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருந்தால் மட்டும் பின்னாடி வந்துட்டு பிள்ளைனை ஏற்றுங்க, இல்லைனா பிள்ளைனை ஏற்றாதீங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி ஆஃப் ரோடு வந்தபோது அவர் இறங்கி மேலே போயிட்டு நீ நடந்திருப்பா, நான் மேலே ஏற்றிட்டு வரேன், அதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுங்க. அது ஒரு பெஸ்ட் சாய்ஸு. முக்கியமாக அந்த க்ரூசர் பைக்ஸில் போகிறீங்கன்னா பில்லியன் வச்சுக்காதீங்க. கண்டிப்பாக நார்மல் ஆஃப் ரோடிங் பைக்குனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி ஆஃப் ரோட்டில் மேலே ஏற்றிடலாம். க்ரூசர் பைக்கில் ஆல்ரெடி பின்னாடி வெயிட்டாக இருக்கும், டயர் பெருசாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா பில்லியன் ஏற்றுனீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக மேலே ஏற்றவே முடியாது. நெக்ஸ்ட் திங் என்னென்னா, அந்த சீட் கம்ஃபர்ட் வந்துட்டு நீங்கள் கழட்டி வச்சுருங்க. அப்புறம் வந்துட்டு முக்கியமாக எந்த ஒரு இதுவும் போட்டுக்காதீங்க. மீன்ஸ் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வெயிட்டான சூட்டோ இல்லை வந்து கைக்கு வந்துட்டு க்ளவுஸோ எதுவுமே போடாதீங்க. ஷூஸ் கன்ஃபார்மாக போட்டுக்கோங்க. ஷூஸ் கன்ஃபார்மாக இருக்கணும், ஹெல்மெட் கன்ஃபார்மாக இருக்கணும். இது ரெண்டே தவிர நீங்கள் வந்துட்டு ஏன் க்ளவுஸ் போட வேணான்னு சொல்கிறோன்னா, உங்களுக்கும் பைக்குக்கும் இருக்கிற கிரிப்பு வந்து நீங்கள் க்ளவுஸ் போடும்போது ரொம்பவே குறைஞ்சி போயிடும். உங்களால் டக்குன்னு டெசிஷன்ஸ் எடுத்து பிரேக்கோ கிளச்சோ எதுவுமே பிடிக்க முடியாது. அது இல்லாமல் நீங்கள் வந்துட்டு கிரிப்பு வந்து ரொம்ப ஓவராக இருந்தாலும் பிரச்சனை, ரொம்ப லூஸாக இருந்தாலும் பிரச்சனை. ஸோ நம்ம நார்மல் கையில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த கிரிப்போ ஏதோ கிடைக்கும், இல்லைனா கிடைக்காது. நெக்ஸ்ட் திங் என்னென்னா, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புஷ் ஒருத்தர் தேவைப்படும். நீங்கள் வந்து புஷ்க்கு வந்து நீங்கள் வந்து நார்மலாக பார்த்து டிசைட் பண்ணும்போது ஒழுங்கான பார்த்து டிசைட் பண்ணணும். அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக புஷ் தேவைப்படும். ஸோ வந்து நீங்கள் தனியாக எங்கேயுமே போயிடாதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்களா ஒரு கேப், அந்த கேப் வந்து ஆஃப் ரோட்டில் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். முன்னாடி போகிறவர் வந்து ஒரு இடத்துல ஸ்டெபிலைஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த இடத்துல இருந்து ஏற்றணும். நீங்கள் அந்த இடத்துல இருந்து ஏற்றி அந்த இடத்துல போய் நீங்கள் ஸ்டெபிலைஸ் ஆகிக்கணும். ஸோ கைஸ், இது வரைக்கும் நான் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ், நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் ஃபேஸ் பண்ண இஷ்யூஸ் எல்லாம் வந்து எப்படி சால்வ் பண்ணியிருக்கேன், சொல்யூஷன்ஸ் எப்படி கண்டுபிடிச்சிருக்கேன், எல்லாம் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க அந்த பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ்,